என்ன பாப்பா பண்ணுது? தொண்டெல்லாம் கழகழப்பா இருக்கு. அப்புறம் ரொம்ப சளியா இருக்கு. சரி, உனக்கு நான் மருந்து தரேன். இப்ப பாரு அம்மா என்ன பண்றேன். இங்க பாத்தியா என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? வெத்தலை, அப்புறம் ஹனி, திரிகடுக பொடி, இரு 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 திரிகடுக பொடி எல்லாம் வச்சு ஃபோல்டு பண்ணிட்டு அம்மாவுக்கு என்ன சரி அது அம்மாவுக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம். அம்மா இந்த வாங்கிக்கங்க. சரி இருங்க. இது பாப்பாவுக்கு கொஞ்சமா வைக்கிறேன். அப்புறம் என்ன ஊத்தலாம்? ஹனி ஊத்தலாமா? இப்ப இதை என்ன பண்ணலாம்? ஃபோல்டு பண்ணி பாப்பாவுக்கு ஃபோல்டு பண்ணி இந்த வாங்கிக்க. நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? ஓகே.